ஸ்கிரீன் தெரியுது? Yes, Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம 10th சாப்டர் பார்க்க போறோம். விபூதி யோகா, கிருஷ்ணாவோட ஆப்புலன்சஸ் எல்லாம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம 18 சாப்டர்ஸ் இருக்கு பகவத்கீதையில. அதுல நம்ம பாதி முடிச்சிட்டோம், 9 சாப்டர்ஸ் முடிச்சிட்டோம். இன்னும் மிச்சம் பெண்டிங் 9 சாப்டர்ஸ் இருக்கு. 9th சாப்டர் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்றத பார்த்தோம். இது வந்து பகவானோட ஆப்புலன்சஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? அவங்களோட விபூதி, அவங்களோட வெல்த், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? அதனால என்ன பயன் அப்படின்னா, அப்பதான் நம்ம எதை பார்த்தாலும் பகவானா பார்க்க முடியும். நம்ம இப்ப வந்துட்டு எந்த ஒரு பொருள் பார்த்தாலும் அதுல எல்லாமே பகவானோட அம்சம் இருக்கு. ஒரு பார்ட், பிராக்மெண்ட் பார்ட் அப்படின்னு வந்து பகவானோட அம்சத்துல இருந்து உருவானதுதான். அப்ப எதை பார்த்தாலும் பகவானா தெரியும் போது நம்மளுக்கு என்ன இருக்கும்? பகவானோட ஞாபகம் நித்தியமா இருக்கும், இல்லைங்களா? அதனால விபூதி யோகம் ரொம்பவே முக்கியம். அதாவது 9th சாப்டரோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபிக்ஸ் யுவர் மைண்ட் ஆன் கிருஷ்ணா. பகவான் மேல நம்மளோட மனதை நிலைநிறுத்தணும் அப்படின்றத நம்ம 9th சாப்டரோட லாஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம், இல்லைங்களா? என் மேல நீ உன்னுடைய எண்ணத்தை நிறுத்து, எனக்கு பக்தி செய், எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணம் பண்ணு, எனக்கு வந்தனம் பண்ணு, நீ என்னையே வந்து அடைவாய் அப்படின்றத லாஸ்ட் ஸ்லோகமா 9.34ல நம்ம நேற்று பார்த்தோம். அப்போ கிருஷ்ணா என்ன சொல்லியிருக்காங்க? என் மேல உன்னோட மனதை நிலைநிறுத்து அப்படின்னு இருக்காங்க. அப்போ எப்படி அதை நிலைநிறுத்துறது அப்படின்றத நம்ம இந்த 10th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான சாப்டர். அப்புறம் இதுல இன்னொரு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல சதுஸ்லோகி அப்படின்னு 4 வரும், 8 to 11 வரைக்கும். அதுதான் கீதையோட சாராம்சமா விளங்கும். நம்ம பகவத்கீதை முழுசா படிச்சு என்ன தெரிஞ்சுக்கிறோமோ அது அந்த 4 ஸ்லோகத்தோட அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளால முழுசா உணர்ந்து நம்மளால செய்ய முடியும். சரிங்களா? அதனால இது வந்து விபூதி யோகா அப்படின்றது இதுவுமே மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் தான். அதையும் நம்ம போக போக என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேயர் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चादिदेशकारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. प्रणाम माताजी. राधे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நம்ம ராதா கோவிந்தருக்கு நம்மளோட வணக்கங்கள் தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேற்றுக்கு 9வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல என்னென்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
பகவத் ஐஸ்வர்ய ஞானம், ராஜவித்யா ராஜகுக்யம், சுப்ரீம் நாலேஜ்ன்றது பகவத்கீதை தான். அதுதான் ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான நாலேஜ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சததம் கீர்த்தயந்தோமாம், எப்பயுமே பகவானை பத்தின கீர்த்தனைகளே பாடிட்டு இருக்கிறது, பகவானை மனசுல வச்சுக்கிட்டு எப்பயும் பகவானே நித்தியம் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் பிரத்யேக பக்தியின் இனிமை, அந்த மாதிரி செய்யறதுனால என்ன கிடைக்கும்? மன்மனா மவ பக்தோ, அந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? மனதை என்னிடத்தில் செலுத்து, உன்னுடைய செயல்களை என்கிட்ட அர்ப்பணம் பண்ணு, எனக்கு வந்தனம் பண்ணு, நித்தியம் நீ கண்டிப்பா என்னைய அடைவாய். அப்போ பகவானோட லோகம், பகவானோட அன்பு நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். 10th சாப்டர். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் 7 ஸ்லோகால பார்ப்போம். நாமி விது சூரகனா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். இதுதான் சதுஸ்லோகின்றது. தூய பக்தி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த 4 ஸ்லோகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மச்சித்தா மத்கத பிராணா அப்படின்றதன் மூலியமா. அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது 10.12 to 10.18 வரைக்கும் என்ன அப்படின்னா 7th ஸ்லோகம், செகண்ட் சாப்டர்ல 7th ஸ்லோகத்துல அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? ரொம்ப மனது விஷாத யோகம் ஃபர்ஸ்ட் சாப்டர், அதுல ரொம்ப மனது வருத்தத்துல இருந்தாங்க இல்லைங்களா? அந்த வருத்தம் போகிறதுக்காக பகவான் குருவா ஏத்துக்கிட்டாங்க. கார்பண்ய தோஷம் அந்த ஸ்லோகத்தின் மூலியமா பகவான்கிட்ட தன்னைய அர்ப்பணிச்சு குருவா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இங்க இந்த விஷயங்கள் எல்லாம் 9th சாப்டர் அப்புறம் 7th சாப்டர் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இவ்வளவு விஷயங்களும் பகவானோட வாயிலேருந்தே அவங்களே சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் பகவான சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இந்த இடத்துல அர்ஜுனர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. 7th சாப்டர்ல 7th ஸ்லோகா இன் செகண்ட் சாப்டர்ல குருவா ஏத்துக்கிறாங்க. இந்த 10th சாப்டர்ல 12th ஸ்லோகம் to 18th ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கள சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதை நம்ம எப்படின்றது நம்ம பார்ப்போம். சர்வமேத திருதம் மன்யே. அதுக்கப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். அவங்களோட ஆப்புலன்சஸ் 10.19 இருந்து 10.42 வரைக்கும் சொல்றாங்க. திவ்யாஹி ஆத்மா விபூதயா அப்படின்ற விஷயங்கள். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள். இதுல இருந்து நம்ம இந்த இவ்வளவு விஷயங்களை நம்ம கத்துக்க போறோம். சரிங்களா? என்னென்ன நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி 10.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத தசமோऽध्याय. ஸ்ரீ பகவான் உவாச்ச. பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணு மே பரமம் வச. யத்தேஹம் பிரியமாணாய வக்ஷ்யாமி ஹிதகாம்யயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால். பகவானோட 5 ரிலேஷன்ஷிப் நம்மளுக்கு இருக்கு. அது ரொம்ப டார்மன் ஸ்டேட்ல இருக்கு. சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே பகவானோட ஒரு நித்தியமான உறவு உண்டு. அந்த நித்தியமான உறவு நம்மளோட மனதோட ஆழ்நிலையில இருக்கு. அததான் நம்ம பக்தியின் மூலியமா வெளியில கொண்டு வரணும். அதுதான் ஸ்ரவணம். அதுதான் சொன்னாங்க, காதுதான் என்னது, நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது நம்மள யாராவது கூப்பிட்டா டக்குன்னு நம்ம ஏந்திரிக்கிறோம் அப்படின்னா காது அவ்வளவு சென்சிட்டிவானது இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம பகவானை பத்தி நிறைய கேட்க கேட்க நம்ம ஆழ்நிலையில இருக்கிற அந்த பக்தி ரிலேஷன்ஷிப் வித் காட் என்னவோ அது நம்மளுக்கு மேல எழுந்து வரும். அதனாலதான் நிறைய கேட்கணும் அப்படின்றது, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுன்றது. இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் என்ன உறவு முறையில இருக்காங்க? நண்பன்ற உறவு முறையில இருக்காங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுக்கும் ஒரு உறவு முறை கண்டிப்பா உண்டு, எல்லா சொல்லுக்கும் உண்டு. அதை நம்ம கண்டுபிடிக்கணும். பக்தியின் மூலியமா நம்ம கண்டுபிடிச்சு பகவானோட நம்ம பாண்டிங்ல இருக்கணும். நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. மிக சிறந்த நாலேஜ பகவான் அர்ஜுனருக்காக கொடுக்க போறாங்க. அர்ஜுனருக்கு மட்டும் இல்ல, we are so blessed, நமக்கும் அது அப்படின்றத நம்ம என்னென்ன சொல்றாங்கன்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி 10.2. ஹரே கிருஷ்ணா. 2 படிக்கட்டுமா? 2 and 3. 2 படிச்சுங்க மாதாஜி. நமே விது சுரகணா பிரபவம் நமஹர்ஷயः அகமாதிர்ஹி தேவானாம்
महर्षीणां च सर्वशः यो मां जमनादिं च वेत्ति लोकमहेश्वरम् असम्मूढसमर्थ्येषु सर्वपापै प्रमुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அதாவது பகவானை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. அவங்களோட அவ்வளவு ஆப்புலன்சன்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட தன்மையை பகவான் அப்படின்ற ஒரு அந்த ரியலைசேஷன் கிடைக்கணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப என்னது நம்மளோட ஏன்னா நம்ம கிட்ட 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு. இல்யூஷன், அப்புறம் வந்து இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், சீட்டிங் ப்ரொஃபென்சி, மிஸ்டேக், இதெல்லாம் மேக்கிங் மிஸ்டேக், இதெல்லாம் நம்ம கிட்ட 4 இது இருக்கு, குறைகள் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்மளால இந்த மெட்டீரியல் உலகத்துல ஏதாவது பார்த்தா நம்மளால கண்டிப்பா கரெக்டான யுகத்துலதான் இது வரைக்கும் நான் எல்லாத்தையுமே வாழ்க்கையில பண்ணிருக்கேன் நம்மளால சொல்லவே முடியாது இல்லைங்களா. ஒரு சில சமயம் நம்மளோட கணிப்பு தப்பா இருக்கும், ஒரு சிலதை பார்ப்போம் அது கடைசியில தப்பா கூட இருக்கும் இல்லைங்களா. கயிறை பாம்பா பாக்குறது அந்த மாதிரிலாம். அது மாதிரி இவ்வளவு இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் எல்லாம் வச்சுட்டு பகவானை நம்மளால அறிய முடியுமா, புரிஞ்சுக்க முடியுமானா அது ரொம்பவே இது கஷ்டம். அப்போ பகவானோட மர்சியால மட்டும்தான், பக்தியின் மூலியமா தான் நம்ம பகவானை புரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது தேவர்களோ மகரிஷிகளோ, தேவர்கள் கிட்ட என்ன இருக்கு, தேவர்கள் பவர்ஃபுல் இல்லைங்களா, அவங்க கிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு. மகரிஷிகள் நாலேஜ்டு பர்சன். தேவர்கள் என்பது பவர்ஃபுல்லானவங்க, மகரிஷிகள் நாலேஜ்டு பர்சன். அவங்க தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. அப்போ நம்மளால எப்படி முடியும், நம்மளாலையும் அவ்வளவு ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஆனாலும் பக்தியை பண்ண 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 நம்மளால அதை கண்டிப்பா ஒரு நாள் புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இங்க என்ன சொல்லிருக்காங்க, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். இப்ப தேவர்களோ மகரிஷிகளோ இது கூட எக்ஸாம்பிள் இருக்கு பாத்தீங்கன்னா, பிரம்ம விமோகன் லீலை இருக்கு இல்லைங்களா, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கோவர்தனம் லீலை, அதுவும் வந்து அதுல பிரம்ம விமோகன் லீலையில பிரம்மா வந்து பிவல்டட் ஆயிடுவாங்க. பகவானை வந்து சாதாரண பிள்ளையா நினைச்சு எல்லா கோபிஸும் கோபர்கள் அப்புறம் வந்து பசுவெல்லாம் கடத்திட்டு போய் வச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தா அங்க கடைசியில பகவானே அத்தனை கோபாசாவும் அப்புறம் பசுவாவும் உருவம் எடுத்து எல்லார் வீட்லயும் 1 வருஷம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது பிரம்மாக்கு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் இல்லைங்களா. அப்ப பிரம்மா பாக்குறாங்க எல்லாரும் இருக்காங்களே, அப்ப நம்ம மறைச்சு வச்சவங்களும் எப்படி இங்க மறுபடியும் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது அது வந்து பகவான் கிருஷ்ணர். அவங்களாலதான் அத்தனை பேரா இது உருவெடுக்க முடியும் இல்லைங்களா. பகவானால முடியாது எதுவுமே கிடையாது. அப்ப புரிஞ்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. அது மாதிரி இது கோவர்தன் லீலையும் அப்படிதான். இந்திரன் வந்து தனக்கு தான் அர்ப்பணம் பண்ணணும், இது அந்த அதை நம்ம பொங்கல் எல்லாம் செய்யறோம் இல்லைங்களா சூரிய பகவானுக்கு. அதே மாதிரி விருந்தாவன்ல என்ன பண்ணுவாங்க, இது இந்திர பூஜை பண்ணுவாங்க ஒரு வருஷமும் நன்றி சொல்றதுக்காக. அப்போ கிருஷ்ணர் சொல்லுவாங்க, இல்ல கோவர்தன மலை தான் நம்மளுக்கு மேகங்கள்லாம் தடுத்து மழை கொடுக்குது, அதனால அதுக்குதான் பண்ணணும்னு. உடனே சரின்னு எல்லாரும் கிருஷ்ணர் சொன்னது மாதிரியே பண்ணுவாங்க. இந்திரனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும், ரொம்ப மழை பெஞ்சு ஊரெல்லாம் அழியிற அளவுக்கு 7 days வந்து கண்டினியூஸா மழை பெய்யும். அது மழைன்னா என்ன சோன்னு, அதாவது பேய் மழை அந்த மாதிரி பெய்யும். அப்போ பகவான் வந்து கோவர்தனத்தை தன்னோட சின்ன சுண்டு விரலால தூக்கி எல்லாரையும் காப்பாத்துறாங்க. அப்போ இந்திரனால புரிஞ்சுக்க முடிஞ்சது, ஓஹோ பகவான் கிருஷ்ணர்கிட்ட போய் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம். அப்புறம் வந்து அவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த மாதிரி தேவர்களும் வந்து என்ன ஆயிடுறாங்க, சில சமயம் புரிஞ்சுக்காம சந்தேகத்துக்கு வந்துடுறாங்க இல்லைங்களா. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ என்னது சுப்ரீம் இப்ப தேவர்கள் தான் பவர்ஃபுல்லானவங்க, அப்புறம் மகரிஷிகள் தான் நாலேஜ். அவங்க எல்லாமே வந்து என்ன ஆயிடுறாங்க, பகவான வைபவங்களை முழுசா புரிஞ்சுக்க முடியாம இருக்காங்க. ஏனெனில் எல்லா விதத்திலும் தேவர்களும் ரிஷிகளுக்கும் நானே ஆதி ஆவேன். அப்போ அவங்க எல்லாமே யாருக்கிட்ட இருந்து வராங்க, பகவான் கிட்ட இருந்து தான் வராங்க. சரிங்களா. அப்போ நம்மளுக்கும் வந்து புரியுது ரொம்பவே சிரமம். ஆனா இந்த சாப்டர்ல இந்த மாதிரி பகவத்கீதை பாகவதம் பியூர் டிவோட்டிஸை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணும்போது நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், நம்மளால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களிலும் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாபங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. யார் ஒருத்தவங்க பகவான அன்பான் பிறப்பற்றவங்க, அப்புறம் ஆரம்பம் இல்லாதவங்க, அதுக்கப்புறம் வந்து உலகங்களில் இறைவனாக சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு குழப்பம் இல்லாம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்கதான் என்ன ஆகுறாங்க, அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பாபங்கள்ல இருந்து விடுதலை பெறுகிறார்கள் அப்படின்றதையும் பகவான் இங்க சொல்றாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.6
லலிதா மாதாஜி 10.6. லலிதா மாதாஜி ஓகே மாதாஜி அவங்கள கோஸ்ட் பண்ணுங்க, அவங்களோட இதை எடுத்து. அவங்க வெளியில. ஓ சாரி. ஆயிடுத்து இப்ப ஆயிடுத்து, நான் படிக்கிறேன். ஓகே 10.6. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. महर्ष्यः सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मतभावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவை. இங்க என்ன சொல்றாங்க பகவான்? 7 மகா ரிஷிகள், சப்த ரிஷிகள், அப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்த 4 ரிஷிகள், இது பிரம்மகுமாரர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க, அதுக்கப்புறம் மனுக்கள், அதாவது ஒரு பிரம்மாவோட ஒரு நாள்ல 14 மனுக்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மனுக்கள். இப்படி எல்லாருமே எங்கேருந்து வராங்க? பிரம்மாவோட மனதிலிருந்து உருவானவங்க தான். சரிங்களா? என்னிடமிருந்து எனது மனதால், அதாவது பகவான் மனதிலிருந்து உருவானவங்க அப்படின்றது இங்க சொல்றாங்க. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றுவை ஆகும். அதாவது நம்மலாம் இப்ப மனுனா யாரு? ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட் சொல்லுவோம் இல்லைங்களா. அப்போ அவங்க கிட்ட இருந்துதான் எல்லா லிவிங் என்டிட்டிஸும் உருவாக்கப்பட்டுச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் பிரம்மா உருவாக்குறாங்க பகவான். பிரம்மா கிட்ட இருந்து மகரிஷிகள், அப்புறம் 4 குமாரர்கள், அதுக்கப்புறம் மனுக்கள்லாம் உருவாகுறாங்க. அப்போ யாரு மூலமான ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு. சரிங்களா? அப்போ அவங்க கிட்ட இருந்து வர்றதுதான் எல்லா உயிரினங்களும். அப்போ யாரு ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணு அப்படின்றது இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.7. हरे कृष्ण. एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सो विकम्पेन योगेन युज्यते नात्र संशयः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது இத்தகு வைபவங்களையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது இந்த ஸ்லோகத்தில், இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்லோகத்துல என்ன நமக்கு தெரியுது? இப்ப யாரு பகவான் கிட்ட இருந்தா இவங்க எல்லாருமே உருவாகுறாங்க. அப்ப எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான் விஷ்ணு அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம இதுல இருந்து. அதுக்கப்புறம் இந்த வைபவங்கள்லாம் யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க உண்மை என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. இதில் சந்தேகம் இல்லை. அதாவது தேவர்களும் எல்லாருமே நம்ம என்னெல்லாம் பாக்குறோமோ, அதாவது சித் அசித் அச்சித் எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒருத்தவங்க இவங்கதான் பிரசிடென்ட்னு தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு, அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா அவங்களை பார்த்தோன்னா என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம் இல்லைங்களா. இப்ப அதே அவங்க பிரசிடென்ட் தெரியல, நம்ம சாதாரணமா பாக்கணும்னு நம்ம கொடுக்க மாட்டோம். இப்ப அவங்கதான் பிரசிடென்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா அவங்களுக்கு மரியாதைகளும் வணக்கங்களையும் நம்ம கொடுப்போம் இல்லைங்களா. அப்ப யார் ஒருத்தவங்க இது எல்லாத்துக்கும் படைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் சர்வகாரண காரணம்ன்றத புரிஞ்சுக்கிறாங்களோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பக்தி தொண்டுல ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.8. ஹரே கிருஷ்ணா. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாः. ஹரே கிருஷ்ணா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஜட உலகம், ஆன்மீக உலகம், போத் ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் ரெண்டுமே பகவான் கிட்ட இருந்து தான் வந்தது அப்படின்றத
யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அறிஞர்கள் வயஸ் பர்சன் அவங்க என்ன பண்ணுவாங்க, எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. இதுல இருந்தா சதுஸ்லோகி, அதாவது ஃபர்ஸ்ட் யாருக்கு காரணம், சர்வ காரண காரணம் யாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம பாக்குற இந்த ஜட உலகமா இருக்கட்டும், நம்ம இது இப்ப சாஸ்திரத்துல சொன்ன ஆன்மீக உலகமா இருக்கட்டும், அதெல்லாம் யாரு படைச்சது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு சாஸ்திரம் தான் ஒரே வழி. இல்ல நானே கண்டுபிடிக்கிறேன், எனக்கு வந்து மத்தவங்க சொல்லி எல்லாம் கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு என்ன ஆதாரம், சோர்ஸ் என்ன, மறுபடியும் நம்ம வேதங்களை தான் போய் பார்க்கணும் இல்லைங்களா. நம்மளுக்கு சோர்ஸே வந்து வேதங்கள் தான். அப்ப அந்த வேதங்கள்லயே சொல்லி இருக்குது பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரண காரணம் அப்படின்றத. அப்ப இத நம்ம என்ன பண்ணோம், எப்பயுமே பரம்பரையில வரவங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது 4 பரம்பரை இருக்கு இல்லைங்களா, போனஃபைட் அத்தாரிட்டி, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சும்மா ஏதோ நம்மளே ஸ்பெகுலேட் பண்ணிட்டோ இல்ல யாராவது ஒருத்தவங்க அவங்களே ஸ்பெகுலேட் பண்ணிட்டு சொல்றது நம்ம கேட்டோம்னா நம்ம கரெக்டான பாதையில நம்ம போக மாட்டோம் அப்படின்றத 4th சாப்டர்லயே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதனால இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களை நம்ம போனஃபைடு குரு அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரத்தை யாரு கத்துக்கிட்டு அதன் படிக்கு ஃபாலோ பண்றாங்களோ அவங்க கிட்ட நம்ம கத்துக்கிறோம். அப்ப இந்த உலகங்கள்லாம் எதுல பகவான் கிட்ட இருந்து தோன்றுறதுன்றத சாஸ்திர முறையில சொல்லிருக்காங்க. பகவானே பகவத்கீதையில இப்ப நம்மளுக்கு சொல்றாங்க. அப்ப இதை நன்கு அறிந்தவர்கள் என்ன பண்ணணும், எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லிடுறாங்க. இதுதான் ஆதாரம். சதுஸ்லோகில பகவத்கீதையில நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, யாரு பகவான், யார் இதெல்லாம் உருவாக்குனது அப்படின்றதான் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அத பகவத்கீதையில 10.8ல பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்ட ஒரு நிமிஷம் மாதாஜி, 10.9 மிஸ் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி 10.9 படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ 10.8ல பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஜட உலகம் மெட்டீரியல் எல்லாத்துக்கும், அதாவது ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் ரெண்டுத்துக்குமே பகவான் தான் காரணம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தூய பக்தர் எப்படி இருப்பாங்கன்றத இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அப்போ யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இருக்கும் அவங்களோட டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட சிந்தனைகள்ல எப்பயுமே என்னது, பகவான் தான் இருப்பாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையும் வந்து பகவானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளாரே பேசி பேசி ஒருத்தவங்களுக்குள்ளாரே என்லைட் பண்ணிப்பாங்க. வேற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. என்ன பண்ணுவாங்க, எந்நேரமும் பகவானை பத்தின விஷயங்களே பேசி பேசி அதுலயே வந்து திருப்தியும் ஆனந்தத்தையும் அடைவார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிளா நம்ம இப்ப பாக்குறது பிரபுபாதா. அவங்களும் பாத்தீங்கன்னா அவங்களோட சிந்தனை ஃபுல்லா என்னது, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கு இல்லைங்களா. எப்பயும் பகவானை பத்தின நினைவே அவங்கள்ட்ட இருக்கும். அதுவும் அவங்க என்னது, அவங்க குரு சொன்ன படிக்கு அவங்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் அவங்க வாழ்க்கையில கடைபிடிச்சாங்க. அவங்க குரு என்ன சொன்னாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இந்த உலகம் ஃபுல்லா நீ கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இங்க என்னது, எல்லாருமே என்னது வாழ்க்கையில எது நல்லதுன்னு தெரியாம, எது நல்லது எதை வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் தெரியாம அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்றத அவங்க குரு சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல அவங்க என்ன பண்ணாங்க, உலகம் ஃபுல்லா கொண்டு போய் அதை கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்போ அவங்களோட சிந்தனை முழுக்க எதுல இருக்கு, பகவான் மேலேயே இருக்கு. அவங்களோட வாழ்க்கையும் அந்த எப்படி அர்ப்பணிச்சாங்க, கிருஷ்ணா கான்சியஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். வேற எந்த விஷயத்திலயும் அவங்களுக்கு எல்லாம் விருப்பமே இருக்காது. பகவானை பத்தி பேசுறதுல தான் சந்தோஷம், கீர்த்தனைகள் பண்றதுலாம் சந்தோஷம், சாண்டிங் பண்றது, இந்த மாதிரி பகவானுக்காக தொண்டு செய்யறது மட்டுமே அதுலயுமே திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அப்போ ஆட்டோமேட்டிக்கா மத்த விஷயத்துல இருந்து அவங்க என்ன ஆயிடுறாங்க, வித்ட்ரா ஆயிடுறாங்க. எது, ஜட விஷயங்கள்ல இருந்து. ஜட விஷயங்கள்ல இருந்து ஏன் வித்ட்ரா ஆகணும் அப்படின்னா, அதுல எல்லாமே டெம்பரவரி. அப்புறம் அதுல நம்மளுக்கு ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும். என்னைக்குமே நம்ம ஒருத்தவங்க ரொம்ப ப்ளீஸ் பண்ணணும்னு நினைப்போம்.
நல்லா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்போம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா டக்குன்னு ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் என்ன பண்ணிடுவாங்க, நம்மள அவங்க புரிஞ்சுக்காம நம்மள ஹர்ட் பண்ணிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நிறைய நடக்கும். ஆனா இந்த விஷயத்துல, அதாவது பகவானுக்காக சரி டிவோஷனல் சர்வீஸ்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே வாய்ப்பே இருக்காது. அதனாலதான் முழு திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். எது? பகவானை பத்தி பேச பேச அவங்களுக்குள்ள ரொம்ப சந்தோஷமும் அமைதியும் கிடைக்குது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். அப்போ டிவோட்டியோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருப்தியும் ஆனந்தமும் இருக்கும். அதுதான் நம்ம எல்லாருமே விரும்புறோம். அப்ப நம்ம எல்லாரும் டிவோட்டியா ஆகணும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் இந்த திருப்தியும் ஆனந்தமும் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.10. ஹரே கிருஷ்ணா. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். அதுதான் என்னதுன்னா, நம்மளோட பிரயத்தனத்தை மட்டும் நம்ம காமிச்சா போதும். அதுதான் நேத்துக்கே சொன்னோம், பார்த்தோம் இல்லைங்களா? யசோதாமா வந்து தாமோதர கிருஷ்ணனை கட்டி போறதுக்காக ரொம்ப பிரயத்தனம் பண்ணுவாங்க. முழு கவனமும் எப்படியாவது கிருஷ்ணனை கட்டிடணும், அன்பால கட்டிடணும். நம்ம அப்படிதான் யோசிக்கணும், எப்படியாவது அன்பால கட்டிடணும், டிவோஷனல் சர்வீஸ்னால பகவானை கட்டிடணும். அந்த எண்ணம் இருந்துன்னா மிச்சம் அந்த ஒரு இன்ச் நம்மளோட சைட்ல இருந்து வரணும், இன்னொரு இன்ச் பகவானோட மர்சி. பகவான் இந்த அளவுக்கு இவங்க வந்து சின்சியரா இருக்காங்க, அப்ப அவங்களோட அனுகிரகம், இது ரெண்டும் சேர்ந்து நடக்கும்போதுதான் நம்மளுக்கு உண்மையான பக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ஸ்லோகத்துல அதேதான் இருக்கு பாருங்க. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். என்ன தேவையோ, எப்படி நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல ப்ராக்ரஸ் ஆகணுமோ, அதாவது இடையூறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் விளக்கிட்டு நம்மளுக்கு என்னென்னலாம் தேவையோ டிவோஷனல் சர்வீஸ் நம்ம நிம்மதியா செய்யறதுக்கான எல்லா விஷயங்களும், அதுக்கு தேவையான ஞானத்தையும் பகவானே நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத இந்த 10.10ல சொல்றாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துருவ மகாராஜோட சரித்திரத்தை நம்ம இங்க பாக்குறோம். நாரத மகரிஷி துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசிக்கின்றார். மதுவனத்தில் துருவன் கடுமையான தவம் புரிகின்றார். 1 மாதம் 3 பழங்கள், 3 நாளைக்கு ஒரு முறை பழங்கள் மட்டும் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2வது மாதம் எப்படி இருக்காங்க, உலர்ந்த புல் இலைகள் மட்டும் எடுத்துக்கிறாங்க 6 நாட்களுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் 3வது மாதத்துல தண்ணீர் 9 நாட்களுக்கு ஒரு முறை மட்டும் குடிக்கிறாங்க. 4வது மாதத்துல காற்றே 12 நாட்களுக்கு ஒரு முறை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அப்புறம் 5வது மாதத்துல ஒரே கால்ல நின்னு காற்றையும் வந்து சுவாசிக்கிறத நிறுத்திடுறாங்க, சமாதி நிலை. சரிங்களா? இந்த மாதிரி அவங்களோட தவம் வந்து 5 வயசு குழந்தைதான், ரொம்ப பெரியவங்களும் கிடையாது. துருவ மகாராஜ் இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு 5 years old தான். வீட்டுல இருந்து கோபப்பட்டு வந்து இந்த தவத்தை வந்து அவங்க புரிவாங்க. நாரத மகாமுனிவர் எல்லாருக்குமே குருவா இருப்பாங்க. டிரான்சென்டென்டல் நாலேஜ் கொடுத்து அவங்களை எல்லாம் சிறந்த டிவோட்டி ஆக்குறது நாரதர் தான். அதுல வந்து இது துருவ மகாராஜ்க்கும் அவங்க எப்படி தவம் பண்ணணும், யாரை நினைச்சு தவம் பண்ணணும், மந்திர உபதேசம் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அதன்படிக்கு துருவ மகாராஜும் 5 மாசம் வரைக்கும் இந்த மாதிரி பண்ணாங்க. 6வது மாசம் பகவானே வந்து காட்சி கொடுத்தாங்க. துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கின்றார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அந்த மந்திரத்தை சொல்றாங்க. துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறுகிறது. அவருடைய கட்டை விரல் பூமியின் பாதையை கீழே தள்ளியது. அவங்களோட தவத்தின் வலிமையை யாராலையுமே அந்த அதிர்வை வந்து தாங்க முடியல, பூமியை வந்து தள்ளாடியது அப்படின்றத நம்ம பாக்குறோம். பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவர் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவர் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவர் கண்களை திறக்க செய்தார். அந்த சமாதி நிலைன்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அஷ்டாங்க யோகால வெளியில என்ன நடக்குதுன்றதே தெரியாது, முழுக்க முழுக்க ஆத்ம ஞானத்திலேயே அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க, பகவானோட இணைஞ்சிருக்கிற அந்த சந்தோஷத்தை. அப்போ பகவானே வந்து தரிசனம் கொடுக்குறாங்க வெளியில வந்து. ஆனாலும் துருவர் என்ன பண்ணல, பாக்கல பகவான. ஏன்னா மனசுக்குள்ளார வாசுதேவரை அவ்வளோ ஸ்திரமா பதிய வச்சிருந்தாங்க, அங்கேயே அவங்க சந்தோஷத்தை அனுபவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ பகவான் பார்த்தாங்களாம், என்ன நம்ம வந்து நிக்கிறோம், நம்மள கூட பார்க்காம இந்த பிள்ளை தவம் பண்ணுதுன்ட்டு அந்த உருவத்தை வந்து மறைச்சு விட்டுட்டாங்களாம். மறைச்சு விட்ட உடனே உருவத்தை காணமே, பகவானை காணமேன்ட்டு வெளியில கண்ணை திறந்து பார்க்கும்போது பகவான் கண்ணு முன்னாடி மனதுல என்ன வடிவத்துல இருந்தாங்களோ அதே 400 ஃபார்ம்ல காட்சி தராங்க. தன் பாஞ்சஜன்யத்தால் துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார். பகவானை பார்த்த உடனே துருவருக்கு என்ன தோணுச்சு,
நம்ம படிக்காம விட்டுட்டோமே, 5 வயசுலயே நம்ம வந்துட்டு பகவானுக்கு தவம் செஞ்சோம். ஆனா வந்து படிச்சிருந்தா நம்ம என்னன்னா பகவானுக்கு நம்மளும் பிரேயர்ஸ் எல்லாம் சொல்லிருக்கலாமே, எனக்கு பிரேயர் சொல்ல கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட சொல்லும்போது பகவான் வந்து அவங்களோட பாஞ்ச ஜன்யத்தால துருவனோட கன்னத்துல ஸ்பரிசம் பண்ணாங்களாம். உடனே அந்த ஞானம் வந்து பகவானுக்காக துருவர் பிரேயர்ஸ் நிறைய சொன்னாங்க. அது பகவதத்துல இருக்கு. அந்த பிரேயர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். அதையும் ஒரு தடவை படிச்சு பாருங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான அந்த பிரேயர் சொல்ற திறன் 5 வயது குழந்தைக்கு அந்த திறன்கள்லாம் வந்துருச்சு. அததான் நம்ம இந்த ஸ்லைட்ல பாக்குறோம். எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதுக்கான எக்ஸாம்பிள் தான் துருவ சரித்திரம் பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10.11 தேஷாமேவானுகம்பார்த்தம் அகமஜ்ஞானஜம் தமஹ நாசயாம்யாத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப விசேஷ கருணை மர்சி நம்மளோட எண்டிவர் எவ்வளவு இருக்கோ அதுக்கேத்த மாதிரி பகவான் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு மர்சி அனுகிரகம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்ப எங்க வசிக்கிறாங்க பகவான்? நம்மளோட இதயத்துல இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அறியாமை நம்ம கிட்ட உள்ள அஞ்ஞானத்தை விலக்கிட்டு ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அந்த அறியாமையை அவங்க என்ன பண்றாங்க, அழிக்கிறாங்க. சரிங்களா? அதாவது நம்ம கிட்ட உள்ள அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாம இருக்கிறதுக்கான அறியாமை எல்லாம் இருக்கு இல்லையா? பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாம நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அந்த அறியாமை எல்லாத்தையும் பகவான் என்ன பண்ணிடுறாங்க, விளக்கிறாங்க. எப்ப விளக்குவாங்க, நம்ம கிட்ட பக்தி செய்யணும்ன்ற எண்ணம் இடையூறாது இருக்கும்போது அந்த அறியாமை எல்லாம் விளக்கிட்டு நம்ம செய்த பாபங்கள்லாம் விளக்கிட்டு நம்மளுக்கு ஞானம் நல்ல ஞானத்தை நம்மளுக்கு அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா வந்து கபிலர் தேவகுதி அவங்களோட பிக்சர் இங்க கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பரீட்சித் மகாராஜ் சுகதேவ் கோஸ்வாமி அவங்களுக்கு எல்லாம் என்ன கொடுத்தாங்க, பரீட்சித் மகாராஜ் சுகதேவ் கோஸ்வாமிக்கு பாகவதம் மூலியமா எல்லாம் வந்து அவங்களோட அறியாமையெல்லாம் நீக்கி அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த முக்திய அவங்க என்ன பண்றாங்க, பகவானோட பாஸ்ட் கேட்க கேட்கதான் முக்தியும் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு முக்தி கிடைக்குது பாகவதத்தை கேட்கும் போது. அதே மாதிரி கபிலர் வந்து என்ன பண்ணாங்க, தேவகுதிக்கு சாங்கிய பிலாசபி அவங்க சொல்றாங்க. அதை கேட்கும்போது ஆத்ம தத்துவத்தை கேட்கும்போது அது கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பக்தி எப்படி பண்றதுன்றதையும் அவங்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தேவகுதி அவங்களும் பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடையிறாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்க கிட்ட யாருகிட்ட எல்லாம் வந்து பக்தி பண்ணணும்ன்ற எண்ணம் இருக்கோ அவங்க எல்லாம் யாராவது குருவை போய் பானஃபைடு குரு, அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க கிட்ட போய் நம்ம கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட நம்மளுக்கு வழிகாட்டுவாங்க டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்றதுன்றத. இங்க பாத்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமி அதை சொல்லியிருக்காங்க, இங்க வந்து கபிலர் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்களாம் நம்ம கிட்ட இருந்து பகவான் நேரடியா வந்து செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி பானஃபைட்ஸ் குருஸ் மூலமா நம்ம கிட்ட உள்ள அஞ்ஞானத்துல விலக்கி ஞானத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? துருவ மகாராஜுக்கு நாரதர் மூலியமா கொடுக்குறாங்க, சிலவங்களுக்கு பகவானே கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.12 to 13. Okay. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவமஜம் விபும் ஆஹுஸ்த்வாம் ரிஷய சர்வே தேவர்ஷி நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாசக ஸ்வயம் சைவ பிரவீஷி மே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பகவான் வந்து அவங்களோட விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க இல்லைங்களா? என்னென்ன, அதாவது என்னது அந்த சத்துஸ்லோகி சாராம்சம், கீதையோட சாராம்சம் இதுதான் சாராம்சம். இது தாண்டி வேற ஏதாவது மார்க்கெட்ல எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம வாங்கி படிச்சா அதுதான் சாராம்சம்னா அதுதான் ஸ்பெகுலேட் பண்றதுன்றது. அதே பரம்பரையில வரவங்க மட்டும்தான் கரெக்டா நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. இல்லைன்னா அவங்க படிச்சு அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்களோ அதை சொல்லுவாங்க, நம்ம என்ன பண்ணிடுவோம், அதை கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு நல்லது நடக்கும்னு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறது அவ்வளவு உகந்தது கிடையாது. அதுக்குதான் நம்ம பானஃபைடு ஆச்சாரியர்கள்ட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றது அவசியம். இதுல பாத்தீங்கன்னா சதுஸ்லோகில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சர்வகாரண காரணம், ஜட உலகமா இருக்கட்டும் ஸ்பிரிச்சுவல் உலகமா இருக்கட்டும் ரெண்டுத்தையும் உருவாக்குனது யாரு அப்படின்றத 8வது ஸ்லோகத்துல சொன்னாங்க. அதை யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பக்தி சேவையில ஈடுபடுறவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும்னு சொன்னாங்க. அவங்க முழு நேரமும் பகவானோட சிந்தனையில இருந்து தன்னோட வாழ்க்கையை பகவானுக்காக அர்ப்பணிச்சுட்டு பகவானை பத்தி பேசுறதுலயே அவங்களுக்கு சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்கும் அப்படின்றது, அதுதான் ஒரு டிவோட்டியோட அடையாளம்.
அப்படி அதை வந்து அவங்க அந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றாங்க பகவான், அவங்க தேவையான அனுகிரகத்தை மர்சி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்குதான் துருவ சரித்திரத்தை நம்ம பார்த்தோம், ஞானத்தை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கடுத்த ஸ்லோகத்துல இல்யூஷன், அதாவது நம்மளோட அறியாமை அவங்க எடுத்துட்டு நம்மளுக்கு ஞானத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனர் என்ன பண்ணிடுறாங்க, சரண்டர் ஆகுறாங்க. கிருஷ்ணாவை வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றத இந்த ஸ்லோகங்களை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அர்ஜுனர் கூறினார், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்றத பிரேயர்ஸா சொல்றாங்க. பகவானுக்கு பிரேயர்ஸ் ரொம்ப முக்கியம். அதனாலதான் 2.7 ஸ்லோகத்தையும் நம்ம பகவானுக்கு சொல்லணும். அதுல நம்ம பகவான்கிட்ட சரணடைகிற மாதிரி இந்த ஸ்லோகத்தை நம்ம பகவானுக்கு சொல்லும் போதும் நம்ம பகவான சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றத அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி அர்த்தமாகும். அதனால இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள். இதுல என்ன சொல்லிட்டாங்க அர்ஜுனர், எல்லாம் அவங்க இது வரைக்கும் சொன்ன உபதேசங்கள்லாம் கேட்டு இந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அர்ஜுனருக்கு வந்துருச்சு. நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை. இது அர்ஜுனர் ரியலைசேஷன் மட்டும் கிடையாது, இதை வேற யாரெல்லாம சொல்லியிருக்காங்களா, நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். அப்ப இவ்வளோ பேரு சொல்லிட்டாங்க. அர்ஜுனர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் இவங்க எல்லாம சொல்லிட்டாங்க. பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் யாருன்னு சொல்லிட்டாங்க. டிவோஷனல் சர்வீஸ் அவங்களுக்கு பண்ணணும், லிபரேஷனுக்காக எல்லாமே சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம நம்பாம இருக்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை. எனக்கு வந்து இதுல வந்து நம்பிக்கை ஏற்படலன்னு இவ்வளவு தூரம் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு இன்னும் நம்பிக்கை வரலன்னு யாராலுமே சொல்ல முடியாது. அப்படி நம்பிக்கை இல்லைன்னா நம்ம எப்படி நம்ம யாரு பரம புருஷன் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? இதெல்லாம் படைச்சிருக்காங்க, நம்மளையும் படைச்சிருக்காங்க, ஏதோ ஒரு சக்தி இருக்கு. அப்ப மறுபடியும் நம்மளோட இந்த 4 டிஃபெக்டை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லைங்களா? அப்படியே நம்ம போய் தேடினாலும் சோர்ஸ் எங்க போய் நம்ம எடுப்போம்? மறுபடியும் இங்க உள்ளதுதான் எடுப்போம், வேதங்கள் எடுப்போம், ஏதாவது எடுத்துதான் நம்ம கத்துக்க போறோம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறதே சிறந்தது. நம்மளுக்கு நேரம் விரயமாக அது இவ்வளோ பேரும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அவங்க அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா என்னது அது உண்மையாதான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம இவங்கள ஃபாலோ பண்றதுதான் சிறந்தது. இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்கள். இதை தாண்டி இன்னொன்னு என்ன ஒரு விஷயம், பகவத்கீதையில பகவானே அவங்களே வந்து இந்த விஷயத்தெல்லாமும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்மளுக்கு நம்பிக்கை வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லைங்களா? அதனால நம்ம இதை எப்பயுமே பகவத்கீதையும் பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்றதையும் பாகவதத்தையும் நம்ம நித்தியமா பாராயணம் பண்ணி அதுல என்ன விஷயங்கள்லாம் எப்படிலாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், என்ன மாதிரி கர்மங்கள் பண்ணணும், என்ன மாதிரி நம்ம குணங்களை வச்சிருக்கணும், இதெல்லாம் நம்ம கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். हरे कृष्ण माताजी 10.14 हरे कृष्ण सर्वमेतदृतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवान दानवाः 15 படிக்கிட்டா படிச்சிருங்க மாதாஜி. स्वयमेवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश தேவதேவ ஜெகத்பதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என்ன நான் முழுமையாக ஏற்கின்றேன், நம்பலும். சரிங்களா? பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. அதாவது பகவானோட ஆப்புலன்சஸ் அது வந்து தேவர்களும் அசுரர்களும் அறிய முடியாது. நம்ம ஃபர்ஸ்ட்லயே நம்ம பகவான் சொல்லியிருந்தாங்களா, செகண்ட் ஸ்லோகத்திலேயே தேவர்களும் ரிஷிகளும் கூட என்ன பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு முழுமையா புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதேதான் இங்கேயும் அர்ஜுனரும் சொல்றாங்க, எல்லாராலையும் உன்னுடைய ஆப்புலன்சஸ் முழுமையா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத சொல்றாங்க. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே
உண்மை அறிவீர். அதாவது பகவானே தான் பகவானை முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணாலும் அந்த அளவுக்கு நல்லா எதுக்காக இதை வந்து புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. இன்னொன்னு, இந்த ஒரு உலகம் மட்டும்தான் இருக்கா யூனிவர்ஸ்ல? பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிற இந்த பிரபஞ்சம், நம்ம பிரபஞ்சத்திலேயே பிரம்மலோகத்துல இருந்து பாதாள லோகம் வரைக்கும் இருக்கும். அந்த தாத்பரியமே நம்மளுக்கு இன்னும் முழுமையா புரியாது. அதுக்கப்புறமும் இன்னும் அதே மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இந்த பிரஜா நதியில நம்ம கூட இருக்கு. எல்லாமே பகவானோட பிராக்மெண்ட் பார்ட் தான், ஒரு சின்ன ஒரு துளி தான் இல்லைங்களா? அதுலயே இதெல்லாம் அடங்கி இருக்கு. அப்ப நம்ம உலகத்தையே, நம்மள சுத்தி உள்ளவங்களே, இந்த உலகத்திலேயே நம்ம இன்னும் நிறைய விஷயத்த நம்மளால புரிஞ்சுக்க முடியல. இதுக்கு தாண்டி இன்னும் மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு. இதெல்லாமும் பகவான் தான் படைச்சிருக்காங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்க, நம்மளோட நாலேஜை வச்சு, நம்மளோட ஸ்ட்ரென்த்தை வச்சு புரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஈஸியானது கிடையாது அப்படின்றத இங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10.17. हरे कृष्णा। कथं विद्यामहं योगिन् त्वां सदा परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्त्योऽसि भगवन्मया। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையூறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானே, வேறு எந்த எந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? இங்கதான் ஆப்புலன்சஸ கேக்குறாங்க பகவான் கிட்ட. உங்களோட வேற வேற திவ்யமான விஷயங்களை எனக்கு சொல்லுங்க அப்படின்றத இங்க பகவான்கிட்ட அர்ஜுனர் கேக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய த்ருப்திர்ஹி ஷுண்வதோ நாஸ்தி மே மிருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். பகவானோட பேசுறதுல எவ்வளவு சந்தோஷம் பாருங்க அர்ஜுனருக்கு. எப்பயுமே பாத்தீங்கன்னா, இந்த பகவத் விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கேட்க கேட்க நம்மளுக்கு அலுப்பே தட்டாது. ஒரு சில படங்கள்லாம் பாக்குறோம், ஒரு சிலவங்க கிட்ட எல்லாம் பேசுறோம்னா கொஞ்ச நேரத்துல போர் அடிக்கும் இல்லைங்களா? ஒரு 2 தடவை 3 தடவைக்கு மேல திருப்பி நம்மளுக்கு அது பார்க்க தோணாது. ஆனா இதே நம்ம வந்து பகவானுக்காக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுல அலுப்பு தட்டவே தட்டாது. நீங்க நிறைய நாள் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சிருப்போம், நிறைய தடவை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லியிருப்போம். இன்னும் சொல்லணும் தான் நம்மளுக்கு தோணுமே தவிர, போதும் இனிமே வேண்டாம், போர் அடிக்குது அப்படின்ற எண்ணம் வரவே வராது. ஏன்னா பகவானோட வைபவம் அப்படி. அதாவது ஒரு பிடிச்ச ஃப்ரெண்டு கிட்ட பேசுறோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட எவ்வளவு நேரம் வேணாலும் பேசணும்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்ப பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் என்ன இது? நட்பு ரீதியா உறவு இல்லைங்களா? அதனால எப்படி கேக்குறாங்கன்னு பாருங்க. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். அதுதான் ஒரு பியூர் டிவோட்டியோட அடையாளம். உண்மையான பக்தியோட இருக்கிறவங்க நிறைய பாகவதம் கேட்டாலும் சலிப்பே தட்டாது. பகவத்கீதை எத்தனை தடவை படிச்சாலும் சலிப்பே தட்டாது. பகவானோட விஷயத்தை எது செஞ்சாலும் சலிப்பே தட்டாது. அதுதான் நம்ம 10.9 ஸ்லோகால பார்த்தோம். பியூர் டிவோட்டி எப்படி இருப்பாங்க? பகவானை பத்தி பேசுறதுல திருப்தியும் ஆனந்தத்தையும் அடைவார்கள் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.19. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச हन्त ते कथयिष्यामि दिव्याह्यात्मविभूतयः प्राधान्यतः कुरु श्रेष्ठ नास्त्यन्तो विस्तरस्य मे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா நட்பின் ரீதியா 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. யார்? அர்ஜுனரும் கிருஷ்ணரும். நம்மளும் கூட சேர்ந்துக்க வேண்டியதுதான். இப்ப எல்லாம் குரூப் ஆக்டிவிட்டியா பகவான் சொல்ற நம்மளும் கேட்கலாம். சரிங்களா? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றது. பகவானோட வைபவங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவங்களோட பிரகாசம் ஒரு நாளும் அதிகமாயிட்டே இருக்கும். அது மாதிரி அவங்களோட வைபவங்களும் எல்லையற்றது. அதான் சொன்னீங்களா, ஒரு நம்ம உலகத்துல நம்மள சுத்தி உள்ளவங்களே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்கு, எல்லாத்தையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நம்மளோட அறிவின் நிலையும் அந்த அளவுதான் இருக்கும் இல்லைங்களா? அதனால வைபவங்கள் வேற எல்லையற்றது, நம்மளுக்கும் சக்தி கம்மி. அப்போ பகவான் சொல்ற அளவுக்கு நம்ம
ஏத்துப்போம். சரிங்களா? அதுதான் இங்க சொல்லிருக்காங்க. ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன், ஏனெனில் அர்ஜுனா எனது வைபவங்களோ எல்லையற்றவை அப்படின்றத சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கு அவங்க சொல்ல போறாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கிருஷ்ணனாகிய நான் இந்த வடிவமாக இருக்கின்றேன் இவற்றுள் அப்படின்னு. அதாவது இது இப்ப வந்து விஷ்ணு அப்படின்னு வந்து எடுத்துக்கிறோம். விஷ்ணு 12 ஆதித்யாஸ் அப்படின்னு போட்டிருக்கு. சூரியன் வானில் ஒளிர்பவை, அதாவது சூரியன் உள்ள சக்தி, அதாவது ஒளி நான் அப்படின்றத சொல்றாங்க. மரிசி மருந்துக்கள், தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள், சந்திர நிலா நட்சத்திரங்கள், சாமவேதம் வேதங்கள், அதாவது வேதங்கள்ல பகவான் வந்து என்னது சாமவேதம், நட்சத்திரங்கள்ல நிலா, அதுக்கப்புறம் வந்து மருந்துகள்ல மரிசி, வானில் ஒளிர்பவையில சூரியன், 12 ஆதித்யாஸ்ல விஷ்ணு அப்படின்றது இங்க இருக்கு. அதுக்கப்புறம் வந்து தேவர்கள்ல இந்திரன் நான், புலன்கள்ல மனம் நான், அதுக்கப்புறம் வாழும் உயிரினங்கள் அதுல வந்து வாழ்க்கை சக்தி, அதாவது உயிர், எந்த ஒரு சீடு இருக்குனாலும் அதோட உயிர் இருக்கு இல்லைங்களா, ஒரு விதைனா அதுல ஒரு உயிர் இருக்கு இல்லைங்களா, அந்த உயிர் நான் அப்படின்றத சொல்றாங்க. 11 ருத்ரர்கள்ல சிவபெருமான் சங்கரன் நான், யக்ஷராட்சரர்கள்ல குபேரன் நான் அப்படின்றத சொல்றாங்க. படைத்தலைவர்கள் சேனாதிபதியில முருகன் ஸ்கந்தன் நான் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இதெல்லாம் வந்துட்டு இதுல உள்ள முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பகவான் அப்படின்ற மாதிரி வரும். தேவர்கள்ல இந்திரன், தேவர்கள்ல யார் ராஜா? இந்திரன். அதே மாதிரி வேதங்கள்ல எது வந்து பிரதானமா இருந்ததுன்னா சாமவேதம். அப்புறம் புலன்கள்ல மனம் தான் என்னது பகவான் மேல நம்ம நிலைநிறுத்தணும் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் பகவான் இங்க வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் மனிதர்கள்ல மன்னன் நான், ஆயுதங்கள்ல வஜ்ரம், பசுக்கள்ல காமதேனு. இது எல்லாமே வந்து பகவான் என்ன சொல்றாங்க? உண்மைய சொல்றாங்க அப்படின்ற அர்த்தத்துல நம்ம எடுத்துக்கணும். சந்ததி உருவாக்குபவர்கள்ல மன்மதன், பாம்புகள்ல வாசுகி, தேவலோக பாம்புகள்ல ஆதிசேஷன், நீர் தெய்வங்கள்ல வருணன், புறப்பட்ட மூதாதையர் அவங்கள ஆரியமா, அதுக்கப்புறம் சட்டத்தை வழங்குபவர்கள்ல யமன், அப்புறம் தைத்திய அரசர்கள்ல பிரகலாதன், காலம், சாரி இது என்னன்னு தெரியல, காலம் நான் அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க பகவான். அதுக்கப்புறம் படைப்பாளிகள்ல பிரம்மா நான், மனநலத்தை வழங்கும் அனைத்து மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்குபவர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாக, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. பெண்கள் கிட்ட உள்ள புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல் திறமை, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை, இதெல்லாம் பெண்களோட குணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இதெல்லாம் பகவான் அப்படின்றத சொல்றாங்க. சோஸ்திரங்கள்ல பிருகத் சாம அதுக்கப்புறம் வந்து சந்தஸ்ல காயத்ரி, மாதங்கள்ல மார்கழி, பருவங்கள்ல வசந்தம், ஏமாற்றுவக்காரர்களிடம் உள்ள சூது, ஒளிபவற்றுள் தேஜஸ் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா. இந்த மாதிரி ஒரு சில வைபவங்களை பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பிடிஎஃப்ல இருக்கும், நீங்க பாத்துக்கோங்க. குவிஸ் பண்ணும்போது இத பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா இங்க அந்த மாதிரி எல்லாத்துலயும் சிறப்பு அம்சம் பகவான் வந்து என்னவா இருக்காங்க, எதுக்காக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நம்மளுக்கு தியானம் பண்ணணும் இல்லைங்களா. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு தியானம் எல்லாத்தையும் பார்த்தோம்னா நம்ம ஏதோ ஒரு பொருளா நினைப்போம். இனிமே இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும், இதுல பகவான் இந்த மாதிரி இருக்காங்க, இதோட நம்ம பகவானோட ரிலேட் பண்ணி நம்ம அதை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்ப சூரியனை பார்க்கும்போது சூரியன் உள்ள ஒளி, நட்சத்திரத்துல நிலாவை பார்க்கும்போது பகவான் வந்து நிலாவா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதையும் பார்க்கும்போது பகவானாவே நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுக்கு என்ன ஆகும், முழுக்க பகவானோட விஷயங்களே நம்ம தொடர்பு கொண்டிருக்கிற மாதிரி நம்மளுக்கு வரும். அதனால பக்தி நம்ம கிட்ட அதிகரிக்கும். அதனால இந்த ஆப்புலன்சஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா. அதுக்கப்புறம் யார் என்று கண்டுபிடியுங்கள் அப்படின்றத போட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே பகவானோட அம்சம் தான் இங்க உள்ளவங்க எல்லாருமே. அதுல பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காங்க, பிரம்மா, அப்புறம் சூரியன், ஓம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க விஷ்ணு, காமதேனு, அதுக்கப்புறம் நாரதர், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா. பிரகலாத் மகாராஜ், அதுக்கப்புறம் முருகன், யமதர்மராஜா, இந்த மாதிரி இருக்காங்க, வாசுகி, அப்புறம் லயன் எல்லாமே இருக்காங்க இல்லைங்களா. அதெல்லாம் என்னன்றதை நம்ம இங்கேயும் பார்ப்போம். அடுத்த ஸ்லைட்லயும் இருக்கு, ஒரு நிமிஷம். வஜ்ரம் சிவன், உத்சைஸ்ரவஸ் ஸ்ரீராமர், ஓம், அந்த மாதிரி எல்லாமே பகவானோட அம்சமா நம்ம இங்க பாக்குறோம் எல்லாரையும். சரிங்களா. இவங்க எல்லாம் தனித்தனியா தான் இருக்காங்க, தேவர்களா இருக்காங்க. பட் ஆனா எல்லாருமே என்னது பகவானோட
அம்சம். இதோட ஆதாரமா வச்சுட்டுதான் இப்ப பகவான் வந்து இந்த ஆப்புலன்சஸ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருக்காங்க இல்லைங்களா? இதுல நாரதரா நான் இருக்கேன், பிரகஸ்பதியா நான் இருக்கேன், கருடன பறவைகள்ல கருடனா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்லிக்கிட்டே வராங்க இல்லைங்களா? அப்பதான் அர்ஜுனர் கேட்பாங்க, இதெல்லாம் ஒட்டுமொத்தமா ஒரு உருவமா எனக்கு நீ காமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த சாப்டர் வர்றது என்னன்னா விஸ்வரூப தரிசனமா நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப எல்லா ஆப்புலன்சஸையும் இங்க கிருஷ்ணா ஒண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வராங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அர்ஜுனர் கேட்பாங்க, எனக்கு இதெல்லாம் ஒன்னா பார்க்கணும் அப்படின் போது அவங்களுக்கு யூனிவர்சல் ஃபார்ம பகவான் காமிப்பாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 10.9 and 10.40. ஹரே கிருஷ்ணா. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததஹமர்ஜுன ந ததஸ்தி வினா யஸ்யாத் மயா பூதம் சராச்சரம். 40 படிக்கிட்டா? படிச்சேன். நாந்தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ தூ தேசத ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே, அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை அப்படின்றத இங்க சொல்றாங்க. அது அசைவவைனா லிவிங் என்டிட்டிஸ், அசையாதவைனா நான் லிவிங் என்டிட்டிஸ், அதாவது சித் அசித். இந்த ரெண்டுத்துலயும் பகவான் இல்லாம எதுவுமே கிடையாது. அதுதான் அந்த இது உலகம் எப்படி உருவாச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மகா தத்துவா அதெல்லாம் படிச்சோன்னா தெரியும். 24 எலிமெண்ட்ஸ் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா சித் இதெல்லாம் பத்தி நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அப்போ அது எல்லாமே யாருக்கிட்ட இருந்து உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூல பிரகிருதி பகவான் கிட்ட இருந்தா உருவாச்சு. அப்போ இது எல்லாமே நான் இல்லாம கிடையாது அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே, ஒரு பிராக்மெண்ட் தான், ஒரு சின்ன ஒரு பொறிதான், பகவானோட தேஜஸ்ல இருந்து கிடைச்ச ஒரு சின்ன ஒரு பொறிதான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கு எல்லையே இல்லை, பகவானோட வைபவத்துக்கு எல்லையே கிடையாது. நான் உன்கிட்ட சொன்னது எல்லாமே ஒரு சின்ன ஒரு உதாரணமே அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.4. யத்யத் விபூதி மத்சத்வம் ஸ்ரீமதூர்ஜிதமேவ வா தத்ததேவாவகச்சத்வம் மம தேஜோஷ சம்பவம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸில் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக அப்படின்றத அர்ஜுனருக்கு கிருஷ்ணா சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.4. ஹரே கிருஷ்ணா. அதவா பகுனைதேன கிம் க்யாதேன தவார்ஜுன விஷ்டப்யாஹமிதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஓம் தத்சத் ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? சிறு அம்சம். இது நம்ம இப்ப கேட்டதெல்லாம் என்னது? ரொம்ப கம்மி. ஆனா பகவானோட ஆப்புலன்சஸே வந்து என்னது? அவங்களோட தேஜஸ்ல ஒரு சிறு அம்சம் தான். அதை வச்சு என்ன பண்றாங்க? இது எல்லாத்தையும் தாங்குறேன், மெட்டீரியல் வேர்ல்ட நான் தாங்குறேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இதுக்கப்புறம் தான் அந்த உருவமா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போதுதான் என்னவா கிடைக்கும் நம்மளுக்கு? விஸ்வரூப தரிசனமா இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கி நம்மளுக்கு அடுத்த நாள் சாப்டர்ல, அதாவது 11th சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு காமிப்பாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பத்ருபஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனேப வைஷ்ணவ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ இந்திர கி ஜெய். ஷீலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.